முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டிலையே தேங்காய் எண்ணெய் தைலம் எப்படி ஈஸியாக தயார் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. தைலம் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் துளசி, கற்பூரவள்ளி இலை. இந்த ரெண்டு செடியும் நான் வீட்டிலே வளர்க்குறதுனால நான் அதிலிருந்து பறித்து எடுத்துக்கிடுறேன். முன்னாடிலாம் எல்லார் வீட்டு முன்னாலேயும் துளசி மாடம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணி டெய்லி 2 இலை சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் துளசி செடி எல்லார் வீட்லேயும் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. தினமும் 2 இலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். துளசி இலையை நைட்டு பறித்து தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடித்து வந்தீங்கன்னா பலவிதமான நோய்களை குணமாக்கும். இப்போது நம்ம அடுத்து கற்பூரவள்ளி இலை பறிக்க போகலாம். கற்பூரவள்ளி இலையிலையும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. 25 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த இலையை டெய்லி ஒரு இலை சாப்பிட்டு வந்தாங்கன்னா எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த இலையில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால டெய்லி 2 இலை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஜீரணிக்கும், நெஞ்செரிச்சல் வராது, நல்லா பசி எடுக்கும். இந்த இலையை பறித்து தோசைகளில் போட்டு சூடு பண்ணி சாறு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சளியே பிடிக்காது. குழந்தைகளுக்கு நல்லா பசி எடுக்கும், சாப்பாடும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம தைலம் எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த தைலம் தயார் பண்ணுறதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் வேணும். நான் எங்கள் வீட்டிலே தயார் பண்ண தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் எப்படி தயார் பண்ணுறோங்கிற வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த தைலம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் துளசி, வெற்றிலை, பச்சை கற்பூரம், தேங்காய் எண்ணெய், கற்பூரவள்ளி இலை. வாங்க தைலம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணலாம். நான் இப்போது 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. பறிச்சிட்டு வந்த இலையெல்லாம் நம்ம கழுவி ஒரு காட்டன் துணி வச்சு துடைச்சி எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ நுணுக்கி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற வெத்தலையில் காம்பை கிள்ளிட்டு இலையை மட்டும் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வெத்தலையை போட்டுக்கலாம். பச்சை இலைங்கிறதுனால கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்று போட்டுக்கோங்க. இப்போ நான் 10 வெத்தலை எடுத்திருக்கேன். 10 வெத்தலையும் சின்ன சின்னதாக பிச்சு எண்ணெய்க்குள்ள போட்டாச்சு. அடுத்து ஓமவள்ளி இலையும் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஆள் கட்டி வரல ஒரு சொட்டு போல் எண்ணெய் எடுத்து மூக்குக்கு மேலே லேசாக தடவிட்டு வந்தீங்கன்னா மூக்கடப்பு நல்லா குணமாயிரும். ஒரு நாளைக்கு காலையிலையும் சாயங்காலமும் தைலம் தேய்ச்சி விடலாம். அடுத்து துளசி இலையை சேர்த்துக்கலாம்.
துளசி இலை போடும்போது விதை இல்லாமல் இலையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க, விதை வேண்டாம். இந்த தைலத்தில் வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, பச்சை கற்பூரம், துளசி எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நாள்பட்ட சளியாக இருந்தாலும் நல்ல குணமாயிடும். அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு இலை நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போது நல்லா இலை மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் சீக்கிரம் தீ பிடிச்சிரும், அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறோம். கற்பூரம் அந்த எண்ணெய் சூட்டிலே நல்லா கரைஞ்சிரும். இப்போது நம்மளுக்கு தைலம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி ஆற வச்சிடலாம். மண்சட்டியிலே வைக்கிறதுனால அது எண்ணெய் உறிஞ்சிரும், அதனால் நம்ம உடனே சில்வர் பாத்திரத்தில் அதை மாற்றிடணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எண்ணெயை வடிகட்டி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தைலத்தை 1 மாத குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு இந்த தைலத்தை முதுகில், நெஞ்சில், கழுத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் சளி இறங்கிடும். நீங்களும் இந்த தைலத்தை ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.